ஹாய் கேஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, ஐடி ஜாப்ஸ் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்த ஒரு கன்சல்டன்சி உதவி இல்லாமல் ஜென்யூனாக வழியில் எப்படி வேலை தருதுன்னு சொல்ல போகிறேன். ஜஸ்ட்டு நான் சொல்கிற வழிமுறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா வித்தின் 1 வீக்கில், அதாவது ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஐடி ஜாப் கிடைக்கும். ஸோ நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிற பிளாட்ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லிங்க்டின். இந்த லிங்க்டின்ல உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு வந்த அக்கௌண்ட் ஆப்டிமைஸ் பண்ணுங்கள். ஆப்டிமைஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்கௌண்ட்டில் உங்களோட பேர், உங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட ரெஸ்யூம், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, எங்கே படித்தீங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து உங்களுடைய ப்ரொஃபைலை ஆப்டிமைஸ் பண்ணுவீங்க. இப்போ இதான் என்னுடைய ப்ரொஃபைல். நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர், நான் எங்கே ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய ரெஸ்யூமு, என்னுடைய டீட்டெயில்ஸ் என்ன, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிங்க்டின்ல ஆப்டிமைஸ் பண்ணி வச்சு. இப்போ இந்த பாருங்கள், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் இந்த மேலே ஒர்க் பண்ணேன், இத்தனை வருஷம் இங்கே ஒர்க் பண்ணேன், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ். நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருந்தாலும் எங்கே காலேஜ் முடிச்சிங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் போட்டு வைங்க உங்களோட லிங்க்டின்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்டின் உள்ள போனோம்னா சர்ச்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த சர்ச்சில் போய்ட்டு உங்களுக்கு எந்த ஜாப் வேணுமோ அந்த ஜாபை கிளிக் பண்ணிடுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கிற ஜாப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாஃப்ட்வேர் டெஸ்டர்ன்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே ஜாப்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரிலேட்டடாக இருக்க ஜாப்ஸ் ஃபுல்லாக சர்ச் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணணும். இப்போ இது எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர் லெவல் வேணுமா, எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் வேணுமா, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். இப்போ நான் பார்த்தேன்னா எனக்கு எந்த லெவலில் இருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இல்லை லொக்கேஷன் உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆல் ஃபில்டரை கிளிக் பண்ணி நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா லொக்கேஷனில் நீங்கள் சென்னைன்னு கொடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு லொக்கேஷனில் இருக்க அந்த லொக்கேஷன் கொடுத்துட்டு இப்போ இந்த ரிலேட்டட் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபஸ்ட்டு சீனியர் சாஃப்ட்வேர் டெஸ்டர்னு ஒரு ஜாப் ரோல் இருக்குது ஸ்ரீமாஸில். இங்கே போய்ட்டு இந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு இங்கே அப்ளைன்னு கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் ப்ரொஃபைல் தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வரும். நீங்கள் எஸ் கொடுத்துட்டு தென் நெக்ஸ்ட்டு கொடுத்ததுனால ஜாப் ஆட்டோமேட்டிக்காக அப்ளை ஆகிரும். இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் வேலை செய்யணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் 1 வீக்கில், அதாவது ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஐடி ஜாப் கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்டின் ப்ரொஃபைல் ஆப்டிமைஸ் பண்ணிக்கணும். அந்த லிங்க்டின் கரெக்டாக யூஸ் பண்ணணும். அந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐடி ஜாப்ஸ் ஒரு வாரத்தில் கிடைக்கும்.